Easy Physics. Hi everyone. Today +1 Physics first lesson Nature of Physical World and Measurement of Basic Quantities discuss பண்ண போகிறோம். ஸோ அதில் first one Measurement of Length. So concept of length in physics is related to the concept of distance in everyday life. So lengthும் டிஸ்டன்ஸும் ரிலேட்டடான ஒன்று தான். ஏன்னா லென்த்தோட டெஃபினேஷன்ஸ் பார்த்திங்கன்னா the distance between any two points in space. ஸோ இப்போ ரெண்டு பாயிண்ட்டுக்கு பிட்வீனில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை தான் நம்ம லென்த்துன்னு சொல்வோம். ஸோ லென்த்தோட எஸ்ஐ யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர். ஸோ இங்கே லென்த் அப்படிங்கும் போது நம்ம லார்ஜர் டிஸ்டன்ஸையும் மெஷர் பண்ணுவோம், ஸ்மாலர் டிஸ்டன்ஸையும் மெஷர் பண்ணுவோம். ஸோ லார்ஜர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும் போது நம்ம அதை என்ன சொல்கிறோன்னா மேக்ரோசம் அப்படின்னு சொல்வோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த கேலக்ஸி ஸ்டார்ஸ், இல்லைனா த டிஸ்டன்ஸ் பிட்வீன் எர்த் அண்டு சன், மூன் அண்டு சன், இந்த மாதிரி டிஸ்டன்ஸ்லாம் லார்ஜர் அப்படிங்கும் போது இட் இஸ் கால்ட் அஸ் மேக்ரோசம். அதர்வைஸ் ஸ்மாலர் டிஸ்டன்ஸும் இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த மாலிகுல்ஸ், ஆட்டம்ஸ், புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், இல்லைனா த லென்த் ஆஃப் த பாக்டீரியா. ஸோ இதெல்லாமே வந்து ஸ்மாலர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும் போது இட் இஸ் கால்ட் அஸ் மைக்ரோசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது நம்ம டைரக்ட் மெத்தட் யூஸ் பண்ணி என்னென்ன ரேஞ்சில் இருக்கிற டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10⁻⁵ மீட்டர் டு 10⁻² மீட்டர் வரைக்கும் நம்ம டைரக்ட் மெத்தட்ஸை யூஸ் பண்ணி மெஷர் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா 10⁻³ மீட்டர்லேருந்து 1 மீட்டர் வரைக்கும் நம்ம 1 மீட்டர் ஸ்கேலையே யூஸ் பண்ணிப்போம். அட் த சேம் டைம் 10⁻⁴ மீட்டர் அப்படின்னா வெர்னியர் கேலிபரும், 10⁻⁵ மீட்டர் அப்படின்னா ஸ்க்ரூ காஜும் நம்ம யூஸ் பண்ணி டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுவோம். ஸோ அதே அட்டாமிக் அண்ட் அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ் அப்படின்னா we cannot use this method, டைரக்ட் மெத்தடை யூஸ் பண்ணி நம்மளால் கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியே அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸுக்கு we can use the another method. ஸோ அதெல்லாம் நம்ம இப்போது இங்கே வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு 10 to the powers வந்ததுன்னா அது என்னென்ன அப்படிங்குது. இப்போ 10⁻1 அப்படின்னா டெக்கா, 10² ஹெக்டா, 10⁻3 கிலோ, 10⁻6 மெகா, 10⁻9 ஜிகா, 10⁻12 டெரா, 10⁻15 பீட்டா, 10⁻18 எக்ஸா, 10⁻21 ஜீட்டா, 10⁻24 யோட்டா. ஸோ இது எல்லாமே வந்து 10 to the power ப்ளஸ் வேல்யூஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10⁻⁻ வேல்யூஸ். நம்ம ஃபிசிக்ஸில் 10⁻⁻ வேல்யூஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் வேல்யூஸில் 10⁻3 யூஸ் பண்ணுவோம், 10⁻6 யூஸ் பண்ணுவோம். மற்றபடி டேர்ம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் 10⁻⁻ நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் 10⁻⁻1 அப்படின்னா டெசி, அதை டீனோ. 10⁻⁻ சென்டி, சி. 10⁻⁻3 மில்லி, எம். 10⁻⁻6 மைக்ரோ, மியூ. 10⁻⁻9 நானோ, என். 10⁻⁻12 பிகோ, பி. 10⁻⁻15 ஃபெம்டோ, எஃப். 10⁻⁻15 நம்ம ஃபெர்மின் கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு 10⁻⁻18 ஆட்டோ, ஏ. 10⁻⁻21 ஜிப்டோ, இசட். 10⁻⁻24 ஆக்டோ, ஒய். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பாசிட்டிவ்லேயும் நெகட்டிவ் வேல்யூஸ்லேயும் நமக்கு வேல்யூஸ், அதாவது என்ன 10 to the power என்ன வந்தால் என்ன நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எப்படி சிம்பிள் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது ஃபஸ்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுல மெஷர்மெண்ட் ஆஃப் ஸ்மாலர் டிஸ்டன்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது ஸ்க்ரூ காஜும் வெர்னியர் கேலிபர் தான். இது ஆல்ரெடி நீங்கள் 10th பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரூ காஜ், வெர்னியர் கேலிபர்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே தான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் அதில் ஸ்க்ரூ காஜ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸ்க்ரூ காஜ் இஸ் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் used for measuring accurately the dimensions of objects up to a maximum of about 50 millimeter. அப்போ 50 millimeter ஆப்ஜெக்டோடைய டிஸ்டன்ஸை இல்லைனா திக்னஸை நம்மளால் மெஷர் பண்ண முடியும். ஸோ இங்கே என்ன பிரின்சிபல் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக்னிஃபிகேஷன் ஆஃப் லீனியர் மோஷன் யூஸிங் த சர்க்குலர் மோஷன் ஆஃப் எ ஸ்க்ரூ. ஸோ உங்களுக்கு ஸ்க்ரூ காஜோடைய டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை நம்ம ரொட்டேட் பண்ண தான் இங்கே என்ன ஆகும், இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இது வந்து மூவ் ஆகி போய் ஆப்ஜெக்டோடைய சைஸை மெஷர் பண்ணும். ஓகேங்களா?
ஸோ இங்கே வந்து நமக்கு லீஸ் கவுண்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்க்ரூ காஜோடைய லீஸ் கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 0.01 மில்லிமீட்டர். ஸோ இங்கே ஸ்க்ரூ காஜில் எரர் வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஆல்ரெடி நீங்கள் 10th படித்தது தான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஸ்கேலோடைய இதுவும் 0 இதுவும் ஈக்குவலாக இருந்ததுன்னா நோ எரர். அதே மெயின் ஸ்கேலோடைய லைன் வந்து மேலே இருந்தது, அதாவது 0க்கு மேலே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 5ல் இருக்குது, அப்போ இது வந்து பாசிட்டிவ் எரர் அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 0க்கு கீழே இருக்குது, டவுன்வர்டில் இருக்குது, 95ல் இருக்குது அப்படிங்கும்போது இதை நெகட்டிவ் எரர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நம்ம ஸ்க்ரூ காஜ் ரீடிங் அப்படிங்க பார்க்கும்போது இங்கே பிச்சு ஸ்கேலில் வச்சு தான் வந்து எவ்வளோ ரீடிங் காட்டுது, 0.00 சம்திங் சொல்லுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா மாடல் ரீடிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு பிச்சு ஸ்கேலில் வந்து எந்த லைனில் தெரியுது பார்த்திங்கன்னா இங்கே இருக்க லைன்ஸை கவுண்ட் பண்ணி பார்த்திங்கன்னா 6 இருக்குது. ஓகேங்களா, அதனால் 6 மில்லிமீட்டர் பிச்சு ஸ்கேல் ரீடிங் எடுத்துருவாங்க. அடுத்து ஹெட் ஸ்கேல் டிவிஷன்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்திங்கன்னா இந்த சென்டர் லைன் எதோட போய் கோயின்சைடு ஆயிருக்கு அப்படின்னா 40ல் கோயின்சைடு ஆயிருக்கு, அதனால் அது 40 டிவிஷன்ஸ். ஸோ அப்போ இங்கே ரீடிங் ரைட் பண்ணியிருக்காங்க 6 மில்லிமீட்டர் ப்ளஸ் 40 இன்ட்டு லீஸ் கவுண்டால் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் எழுதணும் அப்படின்னா 6.40 மில்லிமீட்டர். இது ஆல்ரெடி உங்களுக்கு 10th நீங்கள் டிஸ்கஸ் பண்ணினதே தான். ஓகேங்களா. ஸோ அடுத்து வெர்னியர் கேலிபர். ஸோ வெர்னியர் கேலிபர் இஸ் a versatile instrument for measuring the dimension of object, namely diameter of a hole or depth of a hole. ஸோ வெர்னியர் கேலிபருங்கும் போது நம்ம டயாமீட்டர் தான் மேக்ஸிமம் கால்குலேட் பண்ணுவோம். ஸ்க்ரூ காஜ் அப்படின்னா திக்னஸை கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இங்கே வெர்னியர் கேலிபருடைய லீஸ் கவுண்ட் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 0.01 சென்டிமீட்டர். ஸோ ஸ்க்ரூ காஜ் வெர்னியர் வேல்யூக்கு சேம் நம்பர் தான் 0.01, பட் ஸ்க்ரூ காஜ்னா மில்லிமீட்டரில் மென்ஷன் பண்ணுவோம், வெர்னியர் கேலிபர்னால் சென்டிமீட்டரில் மென்ஷன் பண்ணுவோம். ஸோ இங்கே வெர்னியர் கேலிபர்லேயும் உங்களுக்கு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. அதோடைய பிச்சு ஸ்கேல், மெயின் ஸ்கேலு, அதுக்கப்புறமேட்டு வெர்னியர் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பாசிட்டிவ் எரர் நெகட்டிவ் எரர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அப்புறம் வெர்னியர் ரீடிங் எப்படி மெஷர் பண்ணுறது உங்களுக்கு எக்ஸாம்பிளில் அப்படியே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு மெஷர்மெண்ட் ஆஃப் லார்ஜர் டிஸ்டன்ஸ். ஸோ இப்போ ஸ்மாலர் டிஸ்டன்ஸாக சிம்பிளாக வெர்னியர் கேலிபரையும் ஸ்க்ரூ காஜும் யூஸ் பண்ணிட்டோம். லார்ஜர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது லார்ஜருங்கும் போது நமக்கு வேரியேஷன் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஹைட் ஆஃப் த ட்ரீ, ஒரு பில்டிங்கோடைய ஹைட் அப்படிங்கிற டிஸ்டன்ஸும் டிஸ்டன்ஸ் ஆஃப் த மூன் ஆர் பிளானட் ஃப்ரம் த எர்த் அப்படிங்கும் போது வேரி ஆகும். ஸோ அந்த மாதிரி டிஸ்டன்ஸுக்கு வந்து லார்ஜர் டிஸ்டன்ஸ், வெரி லார்ஜர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும் போது நம்ம டிஃப்ரெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணுறோம். ஃபார் லார்ஜர் மெத்தட் அப்படின்னா நம்ம ட்ரையாங்குலேஷன் மெத்தடையும், வெரி லார்ஜர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும் போது பேரலாக்ஸ் மெத்தடையும் ரேடார் மெத்தடையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ட்ரையாங்குலேஷன் மெத்தட். ஸோ இங்கே ட்ரையாங்குலேஷன் மெத்தட் அப்படிங்கும்போது இங்கே டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு ட்ரீயோட ஹைட்டை நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ ஏபிங்கிறது தான் ட்ரீ, அதோடைய ஹைட்டை ஹெச்னு எடுத்துக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரீலேருந்து எக்ஸ் டிஸ்டன்ஸில் சிங்கிற பாயிண்டில் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்க. வி கேன் ஸ்டாண்ட் அட் எ டிஸ்டன்ஸ் எக்ஸ் ஃப்ரம் பி. ஸோ அந்த பாயிண்ட்டை சின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ சியிலேருந்து நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா ஹைட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, டாப் ஆஃப் த பில்டிங் டாப் ஆஃப் த ட்ரீயை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இட் மேக் அன் ஆங்கிள் தீட்டா. ஸோ அப்போது இங்கே நம்ம தீட்டா தான் கால்குலேட் பண்ணோம். ஸோ அப்போ தீட்டாங்கும் போது இங்கே tan தீட்டா யூஸ் பண்ண போகிறோம். அப்போ tan தீட்டாக்கு ஃபார்முலா என்ன, ஆப்போசிட் பை அட்ஜசன்ஸ். ஸோ இங்கே நமக்கு ஆப்போசிட் என்ன, தீட்டாக்கு ஆப்போசிட் இருக்கிறது தான் நம்ம சொல்வோம். அப்போ ஹெச், அட்ஜசன்ட் வந்து எக்ஸ். அப்போ நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், tan தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏபி பை பிசி இஸ் ஈக்குவல் டு ஹெச் பை எக்ஸ். அப்போ இதில் வந்து நம்ம ஹெச் தான் கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஹைட் ஹெச் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு tan தீட்டா. அப்போ எக்ஸோட வேல்யூ தீட்டாவோட வேல்யூ தெரிஞ்சுது அப்படின்னா we can easily calculate the height h. ஓகேங்களா. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் 1.1, from a point on the ground the top of a tree is seen to have an angle of elevation 60 degree. The distance between the tree and a point is 50 meter. Calculate the height of the tree. ஸோ தீட்டா வந்து 60 டிகிரினோ எக்ஸோட வேல்யூவை 50 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ ஃபார்முலா என்ன, tan theta is equal to h by x. இதில் வந்து h வேணும். அப்போ h is equal to x tan theta. xோட வேல்யூ 50, tan thetaவோட வேல்யூ tan 60. tan 60ஓட வேல்யூ 1.732, அதாவது √3.
ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஹைட்டோட வேல்யூ 86.6 மீட்டர். ஸோ இந்த கொஷின் லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் நமக்கு கேட்டிருக்காங்க, அதனால ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறது பேரலாக்ஸ் மெத்தட். ஸோ இது வந்து வெரி லார்ஜர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்டன்ஸ் பிட்வீன் த பிளானட், ஸ்டார்ஸ், அந்த மாதிரி கேசஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது தான் பேரலாக்ஸ் மெத்தட். ஸோ அப்போ பேரலாக்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரலாக்ஸ் இஸ் த நேம் கிவன் டு த apparent change in the position of an object with respect to the background when the object is seen from two different positions. ஸோ அப்போ டூ டிஃப்ரெண்ட் பொசிஷன்லேருந்து நம்ம வியூ பண்ணும்போது ஒரு அப்பரண்ட் சேஞ்சஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அதை தான் நம்ம பேரலாக்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ஓங்கிற ஒரு ஆப்ஜெக்டை எல்ஆர், அதாவது லெஃப்ட் ஐ. இப்போ நம்ம ஒரு ஆப்ஜெக்டை லெஃப்ட் ஐலையும் ரைட் ஐலையும் வியூ பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரைட் ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஐ வழியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓங்கிற ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரைட் ஐயோட மட்டும் ஓப்பன் பண்ணி அந்த ஆப்ஜெக்டை ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அப்பரண்ட் சேஞ்சஸ் ஆஃப் த பொசிஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஜெக்டோடைய பொசிஷன் வந்து ஜஸ்ட்டு சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், ஆனால் சேஞ்ச் ஆகாது, அதே பொசிஷனில் தான் இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு பேரலாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது நமக்கு ரெண்டு ஐக்கும் பிட்வீனில் இருக்கிற டிஸ்டன்ஸை பின்னு கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அப்போ லெஃப்ட் ஐலேருந்து ஒரு வியூ பார்க்குறோம், ரைட் ஐலேருந்து ஒரு வியூ பார்க்குறோம். ஸோ அப்போ ரெண்டும் லைனும் ஜாயின் பண்ணும்போது இட் மேக் அன் ஆங்கிள் தீட்டா. ஸோ அப்போ லெஃப்ட் ஐலேருந்து ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே டிஸ்டன்ஸை எக்ஸுன்னோம், ரைட் ஐலேருந்து ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே டிஸ்டன்ஸை எக்ஸ் அப்படின்னு எழுதணும். அப்படின்னா தீட்டாவை நம்ம ரைட் பண்ணும்போது என்ன வரும், ஆப்போசிட் பை ஹைபாட்னஸ். அப்போ பி பை எக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு பேரலாக்ஸ் மெத்தடில் தீட்டாவோட வேல்யூ கேல்குலேட் பண்ணுற மெத்தட். ஓகேங்களா? ஸோ அப்போது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டயக்ராம் கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அப்போது எல் லெஃப்ட் ஐ ரைட் ஐ, ஓங்கிறது ஆப்ஜெக்ட். ஸோ லெஃப்ட் ஐலேருந்து ஒரு வியூ, ரைட் ஐலேருந்து ஒரு வியூ அப்படிங்கும்போது இட் மேக் அன் ஆங்கிள் தீட்டா. ஸோ லெஃப்ட் ஐக்கும் ஆப்ஜெக்ட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் எக்ஸும், ரைட் ஐலேருந்து ஆப்ஜெக்ட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். லெஃப்ட் ஐ ரைட் ஐக்கு பிட்வீன் இருக்கிற டிஸ்டன்ஸை பின்னு கன்சிடர் பண்ணி நமக்கு பேரலாக்ஸ் மெத்தடை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேரலாக்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம டிஸ்டன்ஸ் ஆஃப் மூன் ஃப்ரம் எர்த்தை கால்குலேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ டயக்ராம் பாருங்கள். சிங்கிறது சென்டர் ஆஃப் த எர்த், ஏ அண்ட் பி ஆர் டயக்ராமெட்டிக்கலி ஆப்போசிட் டூ பிளேசஸ் ஆன் த சர்ஃபேஸ் ஆஃப் த எர்த். ஸோ சர்ஃபேஸோடைய எர்த்தோட சர்ஃபேஸில் ஒரு எட்ஜை ஏனோ அனதர் எட்ஜை பின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போது ஏபி ரெண்டுத்துல இருந்தும் நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா θ1 θ2 அப்படிங்கிற பேரலாக்ஸ் ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ நம்ம 3 ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அப்போ ஏலேருந்து 3 ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய பேரலாக்ஸ் ஆங்கிள் θ1ம், பியிலிருந்து 3 ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்போ ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஆங்கிள் θ2 அப்படிங்கிற 2 ஆங்கிள்ஸ் நமக்கு என்ன ஆகுன்னா ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அப்போது நாம் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டெலஸ்கோப் யூஸ் பண்ணி இந்த டிஸ்டன்ஸை வந்து மெஷர் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போது டோட்டல் ஆங்கிள் வேணும் அப்படிங்கும்போது, ஸோ சென்டரில் 3க்கு, ஸோ ஏ டு எம் பி டு எம்க்கு பிட்வீனில் தான் நமக்கு டோட்டல் பேரலாக்ஸ் ஆங்கிள் ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ இந்த டோட்டல் தீட்டா இஸ் ஈக்குவல் டு θ1 ப்ளஸ் θ2. அப்போ நம்ம தீட்டாவை இங்கே மெஷர் பண்ணோம் அப்படின்னா, ஸோ தீட்டாக்கு என்ன ஃபார்ம்லாம், ஆப்போசிட் பை ஹைபாட்னஸ் அப்படின்னா ஏபி பை எம்ஏஆர் எம்பி எதை வேணாலும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நம்ம ஒரு சைட் மட்டும் கன்சிடர் பண்ணுறோம். அப்போ தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏபி பை ஏஎம். இங்கே இந்த ஏபி ஏஎம்ங்கிறதும் எம்சிங்கிறதும் பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் ஈக்குவல் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இந்த டிஸ்டன்ஸும் நமக்கு மோரார்லெஸ் ஈக்குவலாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஎம் இஸ் ஈக்குவல் டு எம்சி அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் அப்படின்னு கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா என்ன வருதுன்னு பாருங்கள், தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஏபி பை எம்சி. இதில் நம்ம எம்சி தான் கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ எம்சி இஸ் ஈக்குவல் டு ஏபி பை தீட்டா. ஸோ அப்போ ஏபியோட வேல்யூ தீட்டாவோட வேல்யூ தெரிஞ்சுது அப்படின்னா we can easily calculate the
distance of moon from earth. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ இங்கே நமக்கு எக்ஸாம்பிள் 1.2 கொடுத்துருக்காங்க. The moon substance an angle 1 degree 55 minute at the baseline equal to the diameter of the earth. What is the distance of the moon from the earth? ஸோ radius of the earth அவங்களே கொடுத்துட்டாங்க 6.4 into 10⁶ மீட்டர். ஸோ இங்கே ஆங்கிள் வந்து ரேடியனில் டிகிரியில் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஃபஸ்ட்டு ரேடியனுக்கு கன்வெர்ட் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 1 degree 55 minute. இங்கே 1 degree அப்படிங்கிறது 60 மினிட்டுக்கு ஈக்குவல். அப்போ 60 + 55 ஆட் பண்ணோம்னா 150 மினிட் கிடைக்குது நமக்கு. ஸோ இதை வந்து செகண்டுக்கு கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அப்போ 1 minute இஸ் ஈக்குவல் டு 60 seconds. அப்போ 115 into 60 seconds இன்ட்டு 1 செகண்டோட வேல்யூ. இங்கே நமக்கு 1 செகண்டோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.85 into 10⁻6 ரேடியன். அதால் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா 3.34 into 10⁻2 ரேடியன் நமக்கு கிடைக்குது. இப்போ நாம் என்ன கால்குலேட் பண்ண போகிறோம்? மூன் ஃப்ரம் த எர்த்துக்குள்ளே டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன ஃபார்முலா? x is equal to b/θ. ஸோ இங்கே பியோட வேல்யூ வேணும். ஸோ பிங்கிறது டயாமீட்டர் ஆஃப் த எர்த்து. ஸோ டயாமீட்டர் அப்படின்னாவே 2 times த ரேடியஸ். அப்போ 2r அப்படி வரும். இங்கே ரேடியஸ் ஆஃப் த எர்த்து 6.4 into 10⁶ மீட்டர். அப்போ 2 into 6.4 into 10⁶ ரைட் பண்ணிக்கிறோம். டிவைடட் பை தீட்டா. ஆல்ரெடி தீட்டாவோட வேல்யூ கால்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். 3.34 into 10⁻2 ரேடியன். அதை சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணோம் அப்படின்னா x is equal to 3.83 into 10⁸ மீட்டர். ஸோ நெக்ஸ்ட்டு ரேடார் மெத்தட். ஸோ ரேடார் அப்படின்னா அதுக்கு என்ன அப்ரிவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரேடியோ டிடெக்ஷன் அண்டு ரேஞ்சிங். ஸோ இங்கே ரேடார் மெத்தட் வந்து அக்யூரேட் மெஷர்மெண்ட்டுக்காக, அதாவது நியர்பை பிளானட் சச்சஸ் மார்ஸுக்குள்ள டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் ரேடார். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரேடாரை வந்து ரேடியோ டிடெக்ஷன் அண்டு ரேஞ்சிங். ஸோ ரேடியோ சிக்னலை சென்ட் பண்ணும் நமக்கு. ஸோ அப்போ அந்த ரேடியோ சிக்னல்ஸ் ஃபுல்லாக ட்ராவல் ஆகி இங்கே ஒரு ஜஸ்ட் ஏரோப்ளைன் கொடுத்துருக்காங்க. அது மேலே ஹிட் பண்ணி மறுபடியும் என்ன ஆகும்னா ரிஃப்ளெக்ட் ஆகி மறுபடியும் டிரான்ஸ்மிட்டருக்கே வந்துடும். ரிசீவர் இங்கே டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் 2 கொடுத்துருப்பாங்க. ஸோ டிரான்ஸ்மிட்டர் வழியாக நமக்கு என்ன ஆகுனா ரேடியோ சிக்னல்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகி அந்த ஏரோப்ளைனில் ஹிட் பண்ணி மறுபடியும் என்ன ஆகுனா ரிஃப்ளெக்ட் ஆகி வரும். ஸோ அப்போ அந்த ட்ராவலிங் பாத் வந்து எப்படி இருக்குன்னா 2 times இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே நம்ம ஃபார்முலா எழுதுகிறோம். ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை டைம் டேக்கன். இதுலேருந்து நம்ம டிஸ்டன்ஸ் தான் கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸ் இன்ட்டு டைம் டேக்கன். அப்போ ஸ்பீடுக்கு ஸ்பீட் ஆஃப் ரேடியோ வேவ்ஸ் இன்ட்டு டைம் டேக்கன் அப்படிங்கும்போது v இன்ட்டு t/2. இங்கே ஏன் 2 போடுறோம் அப்படின்னா நமக்கு அது என்ன ஆகுதுன்னா டிரான்ஸ்மிட் ஆகுது, மறுபடியும் என்னது ரிஃப்ளெக்ட் ஆகி ரிசீவ் ஆகுது. அப்போ 2 times ட்ராவல் பண்ணுறதுனால நம்ம டிவைடட் பை 2 அப்படின்னு போடுறோம். இங்கே v இஸ் த ஸ்பீட் ஆஃப் த ரேடியோ வேவ்ஸ். As the time taken t is for the distance covered during forward and backward path of the radio waves, it is divided by 2 to get a actual distance of the object. So forwardல மூவ் ஆகிட்டு பேக்வேர்டில் ரிட்டர்ன் ஆகுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் 2ஆல் டிவைட் பண்ணால் மட்டும்தான் ஆக்சுவல் டிஸ்டன்ஸ் ஆஃப் த ஆப்ஜெக்டை கால்குலேட் பண்ண முடியும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரேடார் சிக்னல் இஸ் பீம்டு டுவர்ட்ஸ் எ பிளானட் அண்ட் இட்ஸ் எக்கோ இஸ் ரிசீவ்டு 7 minutes later. If the distance between the planet and the earth is 6.3 into 10⁻10 meter, calculate the speed of the signal. ஸோ அப்போ டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க 6.3 into 10⁻10 மீட்டர். டைம் டேக்கன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க 7 minutes. இதை நம்ம செகண்டுக்கு தான் மாற்றணும், ஏன்னா பேசிக் யூனிட் வந்து செகண்டுங்கிறதுனால. அப்போ 1 minute is equal to 60 seconds. அப்போ 7 into 60. அப்போ விக்கு ஃபார்முலா எழுதணும். ஃபஸ்ட்டு நமக்கு டிக்கு ஃபார்முலா தெரியும். d is equal to vt/2. இதுலேருந்து v எழுதணும் அப்படின்னா 2d divided by t அப்படிங்கிற ஃபார்முலா கிடைக்கும். அப்போ 2 into dயோட வேல்யூ 6.3 into 10⁻10 divided by tயோட வேல்யூ 7 into 60. ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணிங்கன்னா 3 into 10⁻8 மீட்டர் செகண்ட் இன்வர்ஸ். இதுதான் வெலாசிட்டி ஆஃப் த
speed of the signal wave. ஸோ நெக்ஸ்ட்டு சம் காமன் ப்ராக்டிக்கல் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு 1 மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ ஃபெர்மி அப்படின்னா 1 எஃப்எம்னு எழுதுவாங்க. அதோட வேல்யூ 10⁻15 மீட்டர். 1 ஆங்ஸ்டாம் 1 ஏ பவர் டிகிரின்னு எழுதுவாங்க. இதோட வேல்யூ 10⁻10 மீட்டர். 1 நானோமீட்டர் அப்படின்னா 10⁻9 மீட்டர். 1 மைக்ரான் 1 மியூஎம் அப்படின்னு எழுதுவாங்க. அதோட வேல்யூ 10⁻6 மீட்டர். நெக்ஸ்ட்டு லைட் இயர் வந்து நீங்கள் 10th படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அப்போ லைட் இயர் அப்படிங்கும் போது த டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை லைட் இன் வேக்கம் இன் 1 இயர். ஸோ லைட் இயரோட வேல்யூ 9.467 into 10⁻15 மீட்டர். நெக்ஸ்ட்டு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் டிஸ்டன்ஸ் ஆஃப் எர்த் ஃப்ரம் த சன். எர்த்துக்கும் சன்னுக்கும் பிட்வீனில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை தான் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட்டும்பாங்க. அதோடைய வேல்யூ 1 AU is equal to 1.496 into 10⁻11 மீட்டர். நெக்ஸ்ட்டு 1 பார்செக் பேராலிட்டிக் செகண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு டெஃபினேஷன் டிஸ்டன்ஸ் அட் விச் அண்ட் ஆர்க் ஆஃப் லென்த் 1 Armstrong unit substance and angle of 1 second of arc. இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.08 into 10⁻16 மீட்டர். இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா 3.26 லைட் இயருக்கு ஈக்குவல். அப்போ 1 பாராசெகண்ட்ஸ் பர் செகண்ட் அப்படின்னா 3.26 லைட் இயருக்கு ஈக்குவல். அதே மாதிரி நம்ம மாஸுக்கும் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ சந்திரசேகர் லிமிட் CSL அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லார்ஜஸ்ட் ப்ராக்டிக்கல் யூனிட் ஆஃப் மாஸில் இருக்கக்கூடிய லார்ஜஸ்ட் ப்ராக்டிக்கல் யூனிட் தான் CSL. இதோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.4 times த மாஸ் ஆஃப் த சன்னை மாதிரி 1.4 times மாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து செகண்டில் ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷேக் அப்படிங்கிறது ஸ்மாலஸ்ட் ப்ராக்டிக்கல் யூனிட் ஆஃப் டைம். இதோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10⁻8 செகண்ட். ஸோ அப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு மெஷர்மெண்ட் ஆஃப் மாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மாஸுங்கிறது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆஃப் மேட்டர். ஸோ இட் டஸ் நாட் டிபெண்ட் த டெம்பரேச்சர், ப்ரெஷர் அண்டு லொக்கேஷன் ஆஃப் த பாடி இன் ஸ்பேஸ். எதையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காது. அப்போ மாஸுக்கு டெஃபினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா mass is defined as the quantity of matter contained in a body. ஒரு பாடியில் இருக்கக்கூடிய குவான்டிட்டி ஆஃப் மேட்டரை தான் நம்ம மாஸுன்னு சொல்லுவோம். ஸோ மாஸோட SI யூனிட் வந்து கிலோகிராம். ஸோ மாஸஸ் அப்படிங்கும் போது என்ன மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பேலன்சிங் மிஷின்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ காமனாக வந்து காமன் பேலன்ஸு, ஸ்ப்ரிங் பேலன்ஸ், எலக்ட்ரானிக் பேலன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதே வந்து ஹெவியர் ஆப்ஜெக்ட் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுவோம்னா கிராவிடேஷனல் மெத்தட்ஸை நமக்கு யூஸ் பண்ணி ஆப்ஜெக்டோடைய மாஸை கால்குலேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு மெஷர்மெண்ட் ஆஃப் டைம் இன்டர்வல்ஸ். ஸோ இதுக்கு நமக்கு கிளாக் தான் யூஸ் பண்ணுவோம், யூஸ்டு டு மெஷர் த டைம் இன்டர்வல். ஸோ நாம் நார்மல் டைம் அப்படிங்கும்போது நார்மல் கிளாக் யூஸ் பண்ணுவோம். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் கிளாக்ஸ் இருக்குது. அதில் அட்டாமிக் ஸ்டாண்டர்ட் ஆஃப் டைம் இஸ் பேஸ்டு ஆன் த பீரியாடிக் வைப்ரேஷன்ஸ் ப்ரொடியூஸ்டு இன் எ சீசியம் ஆட்டம். ஸோ சீசியம் ஆட்டமுடைய பீரியாடிக் வைப்ரேஷன் தான் நமக்கு அட்டாமிக் ஸ்டாண்டர்ட் யூனிட்டாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு செகண்டுக்கான டெஃபினேஷனில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் நமக்கு என்னென்ன கிளாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆக்சிலேட்டர், எலக்ட்ரானிக் ஆக்சிலேட்டர், சோலார் கிளாக்கு, குவார்ட்ஸ் கிறிஸ்டல் கிளாக்கு, அட்டாமிக் கிளாக்கு, இந்த மாதிரி நிறையா வந்து கிளாக்ஸை நமக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா?